ஹலோ கைஸ், வெல்கம் டு ஏஎன்எஸ் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெரி ஈஸியாக எப்படி இந்த ரூபிக்ஸ் க்யூபை சால்வ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான ஃபார்முலா ஒரே ஒரு ஃபார்முலா தான். அதை எவ்வளோ ஈஸியாக கற்றுக்கலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு ஃபார்முலா என்னன்னா, இது ரைட் சைடு, இது லெஃப்ட் சைடு. ரைட் சைடு ஃபார்முலா என்னன்னா, ஆர் u r prime u prime r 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 u r prime u prime. இது மாதிரி சேர்த்த க்யூபை 6 டைம்ஸ் இந்த ஃபார்முலா இந்த ஒரு ரைட் சைடு செஞ்சிங்கன்னா இது மறுபடியும் சேர்ந்துடும். இதே மாதிரி லெஃப்ட் சைடில் ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்னன்னா, இந்த சேம் ஃபார்முலா l prime u prime l u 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 l prime u prime l u. இதே மாதிரி சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு சைடும் ரெண்டு ஃபார்முலா இப்போ நம்ம கற்றுக்கிட்டோம். இதை வச்சு தான் நம்ம இந்த ஹோல் க்யூபையும் எவ்வளோ ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செய்ய போகிறோன்றதை கற்றுக்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல்லாக எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு நான் செய்முறையாக செஞ்சு காட்ட போகிறேன். ஸ்டே டியூன். பாய் காய்ஸ்.